ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்கங்கே கோல்டு காஃப்னு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கு ஒரு சூப்பர் ரெமெடி சொல்லட்டுமா? ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் இது பேர் சித்தரத்தை. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், அங்கே வாங்கிக்கோங்க. ஒரு 10லேருந்து 20 கிராம் எடுத்து நல்லா தட்டி அதை கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் முழு மிளகு ஒரு 20 எடுத்து அதையும் இதே மாதிரி நல்லா தட்டி அதே அந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டு 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆனோன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் பனங்கற்கண்டு எடுத்து அதையும் தட்டி நல்லா ஒரு கிளாஸில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம கொதிக்க வச்ச தண்ணி நல்லா ஆறினோடனே அதை ஒரு ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. பனங்கற்கண்டு அதோட மிக்ஸ் ஆகிறதுக்காக ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கிட்டு குடிச்சு பாருங்கள், சூப்பர் எஃபெக்டாக இருக்கும். அப்புறம் இது என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் டாக்டர் இல்லைன்னா உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க.